Hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு நம்ம பார்க்க போற வீடியோ வந்து JBL ஸ்பீக்கர் woofer உண்டு. அது நம்ம எப்படி ரிப்பேர் பண்றோம்ங்கறத இந்த வீடியோல பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி என்னோட YouTube சேனலை நீங்க இன்னும் Subscribe பண்ணலனா Subscribe பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் ஐகானை கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்தடுத்த லேட்டஸ்டான வீடியோ வந்து வரைக்கும் உங்களுக்கு டெக்னிக்கலான வீடியோகள் சம்பந்தமான வீடியோகள் உங்களுக்கு சின்ன சின்ன டெக்னிக்கல் தேவைப்படும்னு சொன்னா இந்த YouTube சேனலை நீங்க Subscribe பண்ணி வச்சுக்கோங்க. மற்ற நான் இதுக்கு முதல்ல நிறைய வீடியோ போட்டிருந்தேன். அதாவது கெபாசிட்டர் ரெசிஸ்டர் அதாவது பேசிக் எலக்ட்ரானிக்ஸ்ன்ற ஒரு கிளாஸ் வந்து நான் ஆரம்பிச்சிருக்கேன். அந்த கிளாஸுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுறேன்னு சொன்னால் நீங்கள் அந்த வீடியோவும் பாருங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா அந்த வீடியோவை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மறக்காமல். மற்றது நம்ம யூடியூப் சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நான் அடுத்தடுத்த நல்ல வீடியோகள் நான் உங்களுக்கு கொண்டு வந்துகிட்டே இருப்பேன். இன்றைக்கு நம்ம பார்க்க போகிறது டிஃப்ரெண்ட்டான வீடியோ. இதை ரிப்பேர் பண்ணுற எப்படிங்கிறத இந்த வீடியோவில் நம்ம பார்க்கலாம். வாங்க வீடியோ போடலாம். ஓகே, இதில் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் ஆன் பண்ணுறேன். ஆன் ஆகுதில்ல, ஒரு தரம் ஆன் ஆகுது, அப்படியே ஓவ் ஆகுது, பிறகு வேலை செய்யுதில்லை. சில நேரம் தான் ஆன் ஆகுது, சில நேரம் ஆன் ஆகுதில்ல. பாருங்கள், திரும்ப வேலை செய்யுது. இப்போ நம்ம சார்ஜ் பண்ணாலும் பாருங்கள், சார்ஜ் கேபிள் காட்டுதில்லை. பார்க்கலாம் என்ன பிரச்சனைண்டு. இதில் ஃபால்ட் என்னங்கிறத நம்ம இதை பார்ப்போம். இதை நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். வாங்க, நான் இதை எப்படி ரிப்பேர் பண்ணுறேங்கிறதை நான் எக்ஸ்பிளைன் பண்ணுவேன் இதில் வீடியோவில். பார்க்கலாம் நீங்கள் தொடர்ந்து. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இதை எப்படி ஓப்பன் பண்ணுச்சுன்னா இதில் லாக் வச்சுக்காங்க. இதை கிளிக் பண்ணோன்னே JBL இது பின் ஏதாவது கிளம்பிட்டு ஓகே, நோ ப்ராப்ளம். இதை எப்படி கலட்டினோன்னே இப்படி வரும். இது செப்பரேட் ஆகிட்டு இதுக்கு முதல்ல ஒரு வீடியோ நான் போட்டிருக்கேன். அதாவது JBL தான், அது வேறு வீடியோ உண்டு. இதோட பெரிய ஸ்பீக்கரு வூஃபர் தான் அது. அதையும் பார்ப்போம். இதுக்கு பேட்ரி போடணுமா இல்லை சார்ஜ் போர்டு ப்ராப்ளம் இருக்காங்கிறதெல்லாம் நம்ம பார்க்கலாம். இதில் பாருங்கள், இதில் ஸ்க்ரூ கொடுத்துருக்கு. இதில் இங்கே 4 ஸ்க்ரூ கொடுத்துருக்கு. இங்கேயும் இங்கே மற்றது இதுலேயும் ஸ்க்ரூ கொடுத்துருக்கு. இதை கலட்ட போகிறேன். கலட்டிட்டு நான் கண்டினியூ பண்ணுறேன். பாருங்க, இதில் லாக் பண்ணி தான் இருந்தாங்க. இப்படி நான் ஓப்பன் பண்ணிட்டேன். இதில் ஒரு பேட்டரி கொடுத்துருக்காங்க. இதுதான் மெயினான போர்டு. இதுக்கு பாருங்கள், மெயினான போர்டு. அண்டு லெஃப்ட் ரைட் ஸ்பீக்கர் ஒயர். இது ரெண்டும் ஸ்பீக்கர் ஒயர். இது பவர் செக்ஷன், பவர் பேட்டரி ஒயர். இந்த போர்டு நார்மலாகி ஓகே. இந்த போர்டை தான் நம்ம செக் பண்ண போகிறோம். சார்ஜ் ஆகுதா இல்லையா, பவர் வருதாங்கிறதெல்லாம் இதெல்லாம் செக் பண்ணுவோம். பாருங்கள், வோல்டேஜ் செக் பண்ண போகிறோம். பேட்டரி வோல்டேஜை ஃபஸ்ட்டு பேட்டரியில் வோல்டேஜ் இல்லையா இல்லையாங்கிறத செக் பண்ணுவோம். 3.7 மினிமம் காட்டணும். $2.8 வோல்ட் இருக்கு. ஆனால் பேட்டரியில் வோல்டேஜ் இருக்கு. ஆனால் நான் நினைக்கிறேன் இது ஃபங்க்ஷன் ஆகிறது வோல்டேஜ்க்கான. இதை நம்ம பூஸ்ட் பண்ணணும் பேட்டரியை. அடுத்த இதில் பார்ப்போம். இதில் சார்ஜுக்கு அடுத்த இதில் பார்க்க போகிறோம். இதில் சார்ஜுக்கு வருதாண்டு. இதில் பின்னில் அதாவது இதில் பாருங்கள், இதில் பின் மேலே ஆகிடுக்கி. நீங்கள் பார்க்கும்போது விளங்கும். இது சரியாக கனெக்ட் ஆகல, அன்கனெக்ட் ஆகிடுக்கி. இதில் லூஸ் கான்டாக்ட் வந்துருக்கு. இதில் வோல்ட் அவுட் ஆகுதுன்னு பார்ப்போம். ஃபஸ்ட்டு 5 வோல்ட் வருது. ஆனால் இங்கே வரல.
பேட்டரிக்கு வருதான்னு செக் பண்ணி பார்த்தா பேட்டரி பின் இதுதான். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதில் சார்ஜிங்கில் ஃபால்ட் இருந்துருக்கு. இதில் அதாவது இது சார்ஜிங்கில் இந்த பின்னில் அதாவது லைன் கலண்டுட்டு, அதாவது நான் ஜம்பர் பண்ணிக்கேன் பாருங்கள். இதில் இந்த லைன் ப்ளஸ் லைன் வந்து இந்த டயோடு போகுது, சிப் டயோடு. இது இந்த சிப் டயோடு போகுது. நான் இதுக்கு ஒரு ஜம்பர் பண்ணிவிட்டு இதில் மற்ற லைனை மைனஸை கனெக்ட் பண்ணிக்கேன். இது சோல்டரிங் விட்டுருக்கி, அதாவது பின்னை இந்த மாதிரி மாட்டிட்டு இது பண்ணிக்காங்க. அதால் இந்த மாதிரி போயிட்டு இப்போ நான் சார்ஜ் பண்ண போகிறேன். இதில் சார்ஜ் பண்ணினேன் நான். இதுக்கு இப்போ பேட்டரியை போட்டுக்குவோம். பேட்டரியை இப்போ பாருங்கள், பேட்டரியில் எத்தனை வோல்டேஜ் இருக்கின்ற ஒரு தரம் பார்த்துக்குவோம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதில் 2.8 வோல்டேஜ் இருக்கு. நம்ம இப்போ சார்ஜ் பண்ணுவோம். இதில் கனெக்ட் பண்ணி இதில் நான் பார்த்துட்டேன். இதில் 5 வோல்டேஜ் வருது. நம்ம இதை கொடுத்து பார்ப்போம். இப்போ இந்த எல்இடியும் பாருங்கள், இதில் எல்இடி சார்ஜ் ஆகுதாண்டு பாருங்கள். இதில் சார்ஜ் ஆகுது பாருங்கள். இப்போ எல்இடி ஒர்க் ஆகுது. நான் லைட் ஆஃப் பண்ணிட்டேன். ஓகே, இப்போ 1 நிமிஷம் நம்ம இதில் வோல்டேஜ் செக் பண்ணி பார்ப்போம். இந்த பின்னில் நம்ம பேட்டரி பின்னில் இப்போ சார்ஜ் ஆகுதா இல்லையாங்கிறது. 2.8 வோல்டேஜ் தான் நம்ம பார்த்தோம். 3.4 வோல்டேஜ் வருது. சார்ஜ் ஆகிட்டு பாருங்கள். அதில் 17, 18, 20, 22, 24 போயிட்டே இருக்குது. இப்போ சார்ஜ் ஆகுது. இப்போ நம்ம இதை சார்ஜ் கொஞ்சம் ஒரு 10-15 நிமிஷம் போட்டுட்டு நம்ம இதை ஆன் பண்ணி பார்ப்போம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதில் நீங்கள் பார்த்தீங்கன்னு சொன்னால் இது இந்த செக்ஷன் பவர் செக்ஷன் இதுக்குரியது. இதில் பாருங்கள் 2 ஐசி கொடுத்துருக்காங்க, சின்ன சின்ன ஐசி. இது 2 ஸ்பீக்கருக்கும் இதில் 2 ஸ்பீக்கர் கொடுத்துருக்காங்க சின்ன சின்ன. அதுக்கு இந்த 2 ஐசி இது கண்ட்ரோல் பண்ணுது. இது கண்ட்ரோல் பண்ணுற ஐசி. மற்றும் ப்ளூடூத் எல்லா சிஸ்டத்துக்கும் இந்த ஐசி தான் கண்ட்ரோல் பண்ணுது. இது சவுண்ட் ஐசி, இதுவும் சவுண்ட் ஐசி. இது சின்ன ஸ்பீக்கர், அதாவது சின்ன மைக். இது ப்ளூடூத்தில் பேசுகிறது. இது கோயில். இப்படி பல சிப்பில் செய்திருக்காங்க இந்த போர்டை. பாருங்கள், இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் இதில் கெப்பாசிட்டர் ஒன்று கொடுத்துருக்காங்க 470 mF 10 வோல்டேஜ். மற்ற இது லெஃப்ட் ரைட்டு ஸ்பீக்கர். இது ஆக்ஸ் லைன் சொல்லுவாங்க. அதாவது நம்ம மொபைல்லேருந்து இன்புட் பண்ணுற வால்யூம், அதாவது ஸ்பீக்கர் சவுண்டை இன்புட் பண்ண இதில் சவுண்டு வழியாகும். இது யூஎஸ்பி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இப்போ அசம்பிள் பண்ணுவோம். 3.7 வோல்டேஜ். ஓகே, த்ரீ 3.5 வோல்டேஜ் நம்ம இப்போ தான் சார்ஜ் பண்ணேன். இப்போ போகும்போது சார்ஜ் நம்ம இதை கனெக்ட் பண்ணி பார்ப்போம் ஸ்பீக்கரை. இதில் பாருங்கள், இந்த சைடு இதில் ஆன் பட்டன் இது இந்த பட்டன் ஆன் பட்டன் பாருங்கள், ஆன் ஆகிட்டு இப்போ நம்ம மொபைலில் கனெக்ட் பண்ணி பார்ப்போம். மொபைலில் கனெக்ட் பண்ணி பார்த்துட்டு நான் சொல்கிறேன்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் இதை கனெக்ட் பண்ணி என்னுடைய மொபைலுக்கு பார்த்துட்டேன். நான் என்னுடைய மொபைலில் ஒரே டைமில் நான் கேமராவும் பிடிக்க முடியாது. நான் அதன் காரணமாக நான் இந்த வீடியோ கட் பண்ணிவிட்டு நான் கனெக்ட் பண்ணி பார்த்தேன். நல்ல சவுண்ட் அடிக்கும். நான் என்னுடைய ஃப்ரெண்ட் மொபைலில் கனெக்ட் பண்ணிவிட்டு உங்களுக்கு போட்டு காட்டுவேன். இப்போ நான் இதை அசம்பிளி பண்ணிவிட்டு நான் ரெடி பண்ணிவிட்டு எல்லாத்தையும் நான் உங்களுக்கு ஒரு தரம் ஃபைனலாக போட்டு காட்டுவேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ்.